நீ ஒரு ரத்த காட்டேரி. ஆமா. What the No, this is not real. This is not real. I know. உனக்கு இது ஷாக்கிங்கா இருக்கு. எனக்கு புரியுது. ப்ளீஸ் காம் டவுன். ஓகே? ஐம் சாரி. நான் உன்னை ரெகக்னைஸ் பண்ணல. நீன்னு தெரிஞ்சிருந்தா கடிக்க வந்திருக்க மாட்டேன். கடி. ஆஹா, பயப்படாத. நிஜமா ஒன்றும் பண்ண மாட்டேன். ஓகே? ரிலாக்ஸ். என்ன மெயின் டோர்லாம் திறந்தே இருக்கு? பாஸ்! டேய் உள்ள வராதா? டேய். பாஸ்! என்ன பாஸ்? வேர்க்க விறுவிறுக்க நின்றுட்டு இருக்கீங்க. முகம்லாம் செவந்திருக்கு. மூச்சு வேற வாங்குது. ஒர்க் அவுட் ஏதாவது பண்ணீங்களா என்ன?